நான் தான் பைபிள் என்னை பற்றிய தொகுப்பு தான் இந்த வீடியோ. ஆதியாகமம் உலக படைப்பையும் மனிதன் விடுதலையும் சொல்கிறது. யாத்ராகமம் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையை அறிவிக்கிறது. லேவியராகமம் பரிசுத்த வாழ்க்கை விதிகளை கற்றுக் கொடுக்கும். எண்ணாகமம் வனாந்தர பயணத்தின் பாடத்தை நினைவூட்டுகிறது. உபாகமம் தேவனுடைய கட்டளைகளை மறுபடியும் அறிவிக்கிறது. யோசுவா வாக்குத்தத்த தேசத்தை கைப்பற்றியதை சொல்கிறது. நியாயாதிபதிகள் கீழ்ப்படியாமையின் விளைவுகளை காட்டுகிறது. ரூத் விசுவாசமும் அன்பும் கொண்ட கதையை சொல்கிறது. சாமுவேல் புத்தகங்கள் ராஜ்யத்தின் ஆரம்பத்தையும் தாவீதின் எழுச்சியையும் கூறுகின்றன. ராஜாக்கள் புத்தகங்கள் ராஜ்யத்தின் வீழ்ச்சியை நினைவூட்டுகின்றன. ஆளாகமம் வரலாற்றையும் ஆராதனையும் நினைவூட்டுகிறது. எஸ்ரா மற்றும் நேகேமியா மறுசீரமைப்பை காட்டுகின்றன. எஸ்தர் தேவனுடைய மறைமுக பாதுகாப்பை வெளிப்படுத்துகிறது. யோபு துன்பத்தில் விசுவாசத்தை கற்றுக் கொடுக்கும். சங்கீதம் தேவனை புகழும் பாடல்களின் தொகுப்பு. நீதிமொழிகள் ஞான வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல். பிரசங்கி வாழ்க்கையின் நிலையற்ற தன்மையை நினைவூட்டுகிறது. உன்னத பாட்டு தூய அன்பின் அழகை பாடுகிறது. ஏசாயா வரப்போகும் இரட்சகரின் நம்பிக்கையை அறிவிக்கிறது. எரேமியா மனந்திரும்ப அழைக்கும் தீர்க்க தரிசனத்தை அறிவிக்கிறது. புலம்பல் எருசலேமின் அழிவை நினைத்து துக்கம் தெரிவிக்கிறது. எசேக்கியேல் தேவன் உயிரை மீண்டும் அளிக்கிறார் என்று அறிவிக்கிறது. தானியேல் எந்த சூழ்நிலையிலும் தேவன் ராஜாவாக இருப்பதை காட்டுகிறது. ஓசியா துரோகம் செய்த ஜனங்களுக்கும் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிறது. யோவேல் மனம் திரும்புதலையும் ஆவியின் ஊற்றுதலையும் அறிவிக்கிறது. ஆமோஸ் தேவன் நீதியை விரும்புகிறார் என்று சொல்கிறது. ஒபதியா அகந்தைக்கு தீர்ப்பு வரும் என்று எச்சரிக்கிறது. யோனா மனம் திரும்புகிறவர்களுக்கு தேவன் இரக்கமுள்ளவர் என்று காட்டுகிறது. மீகா நீதி, இரக்கம், தாழ்மை என்பவற்றை போதிக்கிறது. நாகூம் தீமைக்கு தேவன் தீர்ப்பு அளிப்பார் என்று அறிவிக்கிறது. ஆபக்கூக் நீதிமான் விசுவாசத்தினால் வாழ்வான் என்று சொல்லுகிறது. செப்பனியா கர்த்தரின் நாளை எச்சரிக்கிறது. ஆகாய் தேவனுடைய ஆலயத்தை முன்னிலைப்படுத்த அழைக்கிறது. சகரியா வரப்போகும் ராஜாவை பற்றி நம்பிக்கையை அளிக்கிறது. மல்கியா கர்த்தரின் வருகைக்கான வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்று அழைக்கிறது. இதுதான் என் பழைய ஏற்பாடு.